கேமரா நீ. ஆமாம், இப்போ தான் கோயம்புத்தூர் டோலிஷ் வேணும்னா கேமராவில் ரெக்கார்டு இருக்குதா உனக்கு? என்னாச்சு? அப்படியே வச்சுருங்கண்ணா. குடலுண்ணா. ஓகே, சூப்பர்ண்ணா. சாதத்துக்கு சாம்பார் போட்டு சாப்பிட்டு கிட்டத்தட்ட 16 நாள் ஆகுது. அப்படி வெளியில் வர்ற துணியை நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணி அவங்களுக்கு கம்பெனிக்கு அனுப்பிச்சி விட்றோம். கைஸ், ஆக மொத்தம் இது எப்படின்னா 2 ப்ராசஸ்மே பண்ணுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் மேலே ஏறணும்ல, அங்கே போயிட்டு நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் எல்லாம் ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே இருக்க உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போது திருப்பூர் போயிட்டுருக்கேன். வந்து காற்று வருதுன்னு நினைக்கிறேன், ஏசியிலேருந்து தான். ஸோ திருப்பூர் போயிட்டுருக்கோம் கைஸ். ஆல் ஓவர் தமிழ்நாடு ட்ரிப் இன் பிஎம்டபிள்யூவில் இது 16வது நாள். ஆக்சுவலாக இது கொஞ்சம் ஸ்லோ ஆகிடுச்சு. எங்கே ஸ்லோ ஆகிடுச்சுன்னா, ஐ மீன் லேட் ஆகிடுச்சு. எங்கே லேட் ஆகிடுச்சுன்னா ஈரோடில். பட்டு ஏன்னா பிளான்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் தான் ஒரு ஊர்லேயும் மாப்பிள்ளை. ஸோ இதுதான் இப்போது 2 நாள் தான் ஒரு ஊர்லேயும் பிளான் பண்ணியிருந்தோம். பட் நம்மளால் இப்போது ஈரோடில் அவாய்ட் பண்ணவும் முடியல எதையுமே. ஸோ அதனால் 4 நாள் ஆகிப்போச்சு. அதனால தான் இல்லைனா என் கணக்குப்படி 12வது நாள்னால் இதுலேருந்து 2 நாளில் கழிங்களேன், 14வது நாள் 10வது டிஸ்ட்ரிக்ட் வந்து முடிச்சிருப்பேன். பட் இப்போ பரவாயில்ல. இப்போ நம்ம எதுனாலும் எல்லாமே நல்லதுக்கே. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்க்கு சீரியஸாக. நேற்று வீடியோ பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள். அது என்னால் வீடியோவில் அந்த அளவுக்கு காட்ட முடிஞ்சதான்றது தெரியல. பட் ஆனால் நேரில் உங்களால் முடிஞ்சால் அந்த மலையை சும்மா ஏறி போயிட்டு வாங்க. டாமி ஆல்ரெடி நேற்று வேறு அந்த காரில் டாமி கௌஷிக் வந்து விழுந்துட்டான். அது வேறு ஒரு மாதிரி மைண்ட் ஃபக் ஆச்சு. இருந்தாலும் ராஜன் வந்து உள்ளே விழுந்ததில் அது ஒரு மாதிரி மைண்ட் ஃபக் ஆச்சு. இருந்தாலும் இட் ஹேப்பன்ஸுன்ற அந்த ஒரு இதை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நிறைய பேர் இன்ஸ்டாவில் நான் அதை ஸ்டோரி போட்டிருந்தேன். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. பார்த்துக்கலாம் ப்ரோ, இதெல்லாம் நடக்கிறது. வைப்பர் போட்டு மழை பெய்யறப்போ போடாமல் ஓட்டுவான், வெயில் அடிக்கிறப்போ வைப்பர் போடுறான். கூட இருக்க முறை பைத்தியக்கார பயிலாக தான் இருக்காருங்க என் கூட. அதை வச்சுக்கிட்டு நாங்கள் இப்படி ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ மேப்பே பார்க்க, இந்த மேப் வேறு சரியான கோளாறாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஒரே பைபாஸ் இல்லை அப்படியே என்ஹெச்சில் போகிறோன்னா அது வேறு கதை. ஊராக போகிறோமா, அது வந்து ரொம்ப கோளாறாக இருக்குது. ஸோ எஸ், இப்போ திருப்பூர் போகிறோம் கைஸ். இன்றைக்கி இந்த ஃபுல் வீடியோவில் நீங்கள் திருப்பூர் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:30 ஆகுது. 12:30 மணிக்கு நல்ல வெயில் அடிக்குது. திருப்பூர் போயிட்டுருக்கோம். திருப்பூரில் ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் அங்கே என்ன ஃபேமஸ் அப்படின்றது. மாமா இன்னைக்கு ஃபார்மில் இருக்கான்னு நினைக்கிறேன். திருப்பூரில் இந்திக்காரங்க தான் ஃபேமஸ்ன்றான். அங்கே வந்து இந்திக்காரங்க ஓரளவு ஃபேமஸ் ஆகிட்டானுங்க இப்போ, ஒரே ரவுடிஸ் எல்லாம் பண்ணி. பட் அங்கே வந்து அந்த நம்ம டிஷர்ட்ஸ் அந்த கிளாத்திங் வந்து ஃபுல்லாக அங்கே தான் பண்ணுவாங்க. டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு, அதோட மேனுஃபேக்சரிங்லாம் இருக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோடில் அந்த குடல் கறி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். அதுலேயும் சில கடைகளில் சூப்பராக இருக்கும். அண்ட் நாட் ஓன்லி இது ஃபுட் ரிவ்யூ, நான் ஃபுட் ரிவ்யூ கிடையாது இந்த வீடியோ, அப்படி சொல்லுவேன். ஆனால் அது கண்டிப்பாக வந்துடும். பட் இருந்தாலும் அப்படியே இந்த 1 டே vlog எடுத்துகிட்டு கோயம்புத்தூர் போகிறோம் கைஸ். நாளைக்கு சாட்டர்டே சண்டே. எத்தனை கிலோமீட்டர் தான்? 24 கிலோமீட்டர். மாப்பிள்ளை எதிர்க்க வரான், மஞ்சள் கலர் லாரி. கோபி போகிறான் மாப்பிள்ளை, கோபி போகிறான். ஓ யா, இப்போ இதை முடிச்சுட்டு அப்படியே கோயம்புத்தூருக்கு நைட் எடுப்போமா இல்லை நாளைக்கு காலைல கோயம்புத்தூருக்கு வண்டி விட போகிறோமான்னு தெரில. ஏன்டா இப்படி ஏறி போயிட்டுருக்க? அக்கா பதறிடுச்சு பேர். ஸோ கோயம்புத்தூர் போயிட்டு 2 days ஸ்டே பண்ணிவிட்டு ஊட்டி ஏறுறோம் கைஸ். இதுதான் பிளான் இப்போதைக்கு. இந்த ஈரோடுனால ஒரு 2 நாள் டிலே ஆகிடுச்சு. பட் இது எங்கேயாவது மேட்ச் பண்ணிவிடுவேன். ஊட்டியில் 3 days பிளான் பண்ணியிருந்தேன், அதை 2 days ஆக்கிடலான் இருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு யாராவது வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருமே வீடியோவை பார்த்துட்டு அப்படியே மறந்துட்டு லைக் போடாமல் போயிடாதீங்க. இந்த வீடியோ லைக் போட்டே பாருங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ லைக் போட்டுருங்க. காட்டியான அண்ணன் பேர் நடுவில் போயிட்டுருக்காரு, சாமி சர்மா. ஸோ வாங்க கைஸ் போகலாம். அப்படியே போயிட்டு திருப்பூரில் என்ன சாப்பிட முடியுது, ஸ்டே பண்ணுறோமா இல்லை என்னடா திருப்பூரில் ஸ்டே பண்ணலாமா எப்படிடா? ஏண்டா
vlog வராது ஓய். நீ வெள்ளிக்கிழமையா கைஸ் என்ன vlog அப்படின்றான். என்ன நம்ம வந்ததே vlog பண்ணடா. கோயம்புத்தூர்ல என்ன vlog பண்ணி திருப்பூர்ல இல்ல மாமே. நான் என்ன செஞ்சேன்னா பனியன் கம்பெனி போமா தெரிஞ்சவங்களோட இருக்கு இருக்கா இருந்தா கேளு போவோம். அதாவது vlog எடுத்துட்டு அப்படியே கிளம்பிடலாம். பனியன் எடுத்து போயிடுவேன். இல்லடா நான் ஒரு பொண்ணு எடுத்துட்டு வந்தேன். அப்படியா? சரி சதாமே அப்படி பார்த்தா நைட்டு நம்ம கோயம்புத்தூருக்கு போயிடலாம். இந்த மாதிரி ஜெஸ்ஸி தான் அதான் அங்கே அதான் பண்ணுவாங்க. அப்படி போற மாதிரி தான் இந்த மாதிரி vlog வந்துடும். ஒரு 20 நிமிஷம் வந்துடும். சாப்பிட்ற கீப்புறதெல்லாம் காமிச்சிட்டு போயிட்டு வந்துடலாம். ஆனா அது இல்லைன்னு வச்சுக்கோ. இப்போ திருப்பூர்ல தங்கலாமா எப்படி? திருப்பூர் வேணாம்டா எனக்கு பிடிக்கலையா திருப்பூரை? திருப்பூர் டோலிஸ் தான் பிடிக்கல. திருப்பூர்ல இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப லவ்வான. அப்படி இல்ல அவங்க அது சொல்ல அங்க ஸ்பெண்ட் பண்ண ஒண்ணு டைம் இல்லைன்றியா? நைட் வேணா படத்துக்கு போயிடலாம். இல்ல நம்ம கோயம்புத்தூர் போனா அழகா படத்துக்கு போயிடலாம். அது வீக்கெண்ட் வேற. ஆமா சரி பாப்போம் என்ன பண்றோன்னு. இவன் சொல்ற மாதிரி ஆமா திடீர்னு அனுபவம் எங்கேயா மழை தான். இப்போ திருப்பூர் போகலாம். இவன் சொல்ற மாதிரி டிஷர்ட் கம்பெனி ஏதாவது போய் விசிட் பண்ண முடிஞ்சா அதையும் போய் பண்ணுவோம். பார்ப்போம் இன்னைக்கு விலாக் எப்படி போக போகுது. இன்னைக்கு கொஞ்சம் கண்டிப்பாக வந்து ஒரு அன்பிளான்டு விலாகாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஜாலியாக இருக்கும். இன்னைக்கு வீக்கெண்டே மறந்து போயிடுச்சுடா. மதியம் தொழுது இருக்குண்ணா. வெள்ளிக்கிழமை நீ ஆமாம் குளிக்கவே இல்லையா நீ? இப்போதான் கோயம்புத்தூர் டோலிஸ் வேணும்னு கேமரால ரெக்கார்டு இருக்குதா உனக்கு? இவன் சொன்னாமாமா என் வாய்ஸ்ல அவன் வாய்ஸ் கம்மி ஆயிடுச்சு. கோயம்புத்தூர்ல ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு சொன்னேன். யாரு? ஐயா மாட்டிக்கிட்ட ஐயா. கைஸ் திருப்பூர் ரீச் ஆகிட்டோம். இங்கே கோழிக்கடை 555 அப்படின்ற ஒரு மெஸ்ஸு. அங்கே அந்த குடல் கறி அந்த ரைஸு அதெல்லாம் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். லெஃப்டில் இருக்கா? அது ஒரு சின்ன கடை கைஸ், ரொம்ப ரொம்ப சின்ன கடை. பட்டு உள்ள டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டாங்க, சொல்லியிருக்காங்க. அண்டு டேபிளே பார்த்தீங்கன்னா 2 டேபிள் தான் இருக்கும் போல். காரை எங்கே போடுறது தெரியல, முன்னாடி போய் போட்டு வரணும். மாப்பிள்ளை எடுத்துட்டாங்க இல்லையா? என்னாச்சு? கார்லையா தட்டுனா? காரணம் தெரியல, கீழே அங்கே ஏதோ கிடக்கு. கார்லாம் தட்டல. எதில் ஆயிடுச்சு? எதுவுமே இல்லையா? கீழே ஏதோ கிடக்குண்ணா. ஏதோ இது மாதிரி இருக்கு. அவனும் வரான். என்ன சதாமே? கல் அவன் எதுக்கு இப்போ இறங்கி வரான்? அவன் பயம் தான் அவனுக்கு. அவனுக்கு சத்தம் கேட்டுருக்குமோ? அவனு கேட்டு கல்லாடா தெரியலையே. அவர் வாங்கியிருக்காரு பேர் முன்னாடி. நம்ம இதுல இஷ்டானா பாரு. அவன் பாட்டு கஷ்டம் போயிட்டே இருக்கான். என்னடா டென்ஷன் பண்றானுங்க. A few minutes later. கைஸ் வந்துட்டோம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அங்கே லைட்டாக காரை தட்டிட்டான் பின்னாடி. ஆனால் நம்மளுக்கு எந்த அடியும் பண்ணல. அவனுக்கு டென்ட் ஆகிடுச்சு. வாங்கினேன். என்னென்ன இருக்குது? குடலும் குடல் எடுத்துக்கோங்க. குடல் ஒன்று. வேறு என்ன சொன்னீங்க? தலைக்கறியும் நாட்டுக்கோழி தரேன். 4 ஐட்டம் இருக்கா? நாட்டுக்கோழி ஒன்றும், குடல் ஒன்று இருக்குது. அதான் அவன் ஏதோ சவுண்டு கேட்டுது. நானே இறங்கி போய் பார்த்தா நம்மளது எங்கடா பெரிய அடியாக போட்டுருக்குமோன்னு பார்த்தா எதுவுமே பண்ணல. ஓட்டினது இவர் தான். ஆல்ரெடி பயங்கர கண்ணாக இருக்குது இந்த சீரீஸு. சரியா? அது இல்லாமல் நம்ம காரு. ஆமாம், இது செகண்ட் சம்பவம். இதுக்கு மேலே அப்படியே புத்தர் மாதிரி ஓட்டு. இதை நம்ம சீக்கிரம் போனோம், இல்லை ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டு அவன் போட்டான் அப்படின்னு நினச்சிட்டு விட்டு இந்த ட்ரிப்பை அவன் போட்டு நின்ன சவுண்ட் வந்தோடனே சென்சார் சவுண்ட் வந்தோடனே நிப்பாட்டிட்டேன் வண்டியை. நிப்பாட்டினா ஆபரணம் ஊற்றிட்டான். குடலும் இதுவும் சொல்லியிருக்குண்ணே. குடலும் நாட்டுக்கோழியும் சொல்லியிருக்கு. நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டினா ஆபரணம் ஊற்றுறான். அதுதான். ஏன்னா பயங்கர கண்ணாக இருக்குது. அவன் வண்டி முன்னாடி சரியான டென்ட்டு. நான் அவன் இடிச்சிருந்தானா நின்று பேசியிருப்பேன்டா. நீங்கள் இடிச்சிட்டானுன்னு சொல்லலை என்கிட்ட. நீங்கள் வந்து உக்காந்தனா கூட நான் பார்க்குறேன். அங்கேருந்து பார்க்குறப்ப டென்ட்டு நான் தான் பார்த்தேன். அவன் வந்து நெளிஞ்சிருக்குடா அப்படின்னு நம்பரு.
டென்ட் ஆயிருக்குடான்னு அதனால தான் விட்டேன். ஃபோக்ஸ்வாகன் டைகர் அவன் டென்ட் ஆயிருக்கோன்னு தான் எனக்கு டவுட் வந்து. அதனால தான் கைஸ் இறங்கி போனேன். அவன் அதுக்குள்ளே போயிட்டான். அண்ணன் வராருப்பா. அப்படியே வச்சுருங்கண்ணா. குடலுண்ணா. ஓகே சூப்பர்ண்ணா. சாம்பார் நாங்கள் சாப்பிட்டே கிட்டத்தட்ட 15 நாள் ஆகிறதுனால ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாம்பாரில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குடலுக்கு போகலான்னு இருக்கோம். கொஞ்சோண்டு ஊற்றுங்கண்ணே. போதுண்ணா. நம்ம வாங்கிடுறது பார்த்தீங்கன்னா குடல் கிரேவியும் அப்புறம் நாட்டுக்கோழி கிரேவியும் வாங்கியிருக்கோம். நான் தாண்டி உங்ககிட்ட சிக்கன் இருக்குது, அதுக்கப்புறம் தலைக்கறி இருக்குது. முன்னால் தானே இப்போ நான் சாம்பார் வாங்கினேன். சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுண்ணே. ஆனால் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுடா. தோசைக்கு ஓடுவேன். சாதத்துக்கு சாம்பார் போட்டு சாப்பிட்டு கிட்டத்தட்ட 16 நாள் ஆகுது. வா சாம்பார் கூட நல்லா இருக்குதுடா. இப்போது சாம்பார் ஓகே அந்த ஒரு டேஸ்ட்டுக்காக ரொம்ப நாள் ஆச்சா சாம்பார் சாப்பிட்டு. பொரியலும் நல்லா இருக்குது. கோஸ் பொரியல் சாம்பார். நான் நெக்ஸ்ட்டு குடல் போடலாமா? இன்னும் சாம்பாரே சாப்பிட போறியா? சாம்பார் தான் ரைஸ். இப்போ குடல் தான் இங்கே ஃபேமஸ்ஸு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆவி பறக்க போட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. செம சூடாக இருக்குது ரைஸில். சூப்பராகடா. மெத்துன்னு இருக்குது குடல். அதில் போட்டிருக்க குடல் நல்லா வெந்திருக்கு. க்ளீனாக பண்ணியிருக்காங்க. ஒரு வாசம் இல்லை அதில். டேஸ்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் சாம்பார் ஊற்றி சாப்பிட்ருக்கு என்னாச்சு? சூப்பர். இது ஆம்லெட் மட்டும் மிஸ் ஆகுது. இல்லைன்னா செம்மையாக இருக்கும். சீஸாக செம்மையாக இருக்கும். அந்த கிரேவி எப்படி இருக்குன்னா நம்ம தோசை இட்லிக்கு சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் ரைஸுக்கு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இப்போ தான் சாம்பார் என்னன்னா நல்லா இருக்குதுன்னு ஆள் எடுத்துட்டாப்புல. நல்ல ஒரு குடல் கறி. போதும். நெக்ஸ்ட்டு நாட்டுக்கோழி கறியோட கிரேவி போட்டிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா சேம் அதே கலரில் தான் இருக்குது. நல்லா தண்ணியாக இருக்குது. ஆனால் அதை விட குடல் கொஞ்சம் திக்காக இருந்தது. இப்படி செம்ம தண்ணியாக இருக்குது. நாட்டுக்கோழி வாசம் சூப்பராக இருக்குது. கோழி வாசம் செம்மையாக இருக்குது. நாட்டுக்கோழி குழம்பு கிரேவியாவது ஊற்றி ட்ரை பண்ணி சூப்பராக இருக்குது. கோழி வாசம் அருமையாக இருக்குது அதில். நான் பார்க்க செம்ம டயர்டாக இருப்பேன் கரெக்டாக. ஏன் அப்படின்னா நான் டயர்டில் தான் இருக்கேன். பட் இருந்தாலும் விளாக் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ என்னென்னா இதை முடிச்சுட்டு இங்கே ஒரு பனியன் கம்பெனி இருக்கும். அதை போய் எடுப்போம். இல்லை என்ன பண்ணலான்னு பார்ப்போம். நம்ம காருக்கு கரெக்டாக இப்போ தான் அந்த திருப்பூர் மோகன் அப்படின்றவர் இருப்பார்ல, அவர்கிட்ட நேற்றே பேசியிருந்தேன் நம்ம காருக்கு. பட் இப்போது கரெக்டாக வர அவர் சாப்பிட்டு வெளியே வராரு. ஸோ இது வந்து கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ போய் பார்ப்போம் அது ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு. அப்படி பண்ணிட்டா அது நல்லாயிருக்கும். பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பனியன் கம்பெனி போயிட்டு கூட அங்கேருந்து அப்படியே கிளம்பலாம். இன்றைக்கி திருப்பூரில் ரூம் போடுற ஐடியா இல்லை. பார்ப்போம். என்னடா ரூம் போடுவோமா எப்படி? சாப்பிட்டு வந்துட்டேன். அண்ட் சாப்பாடு எப்படி இருந்ததுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த இதை பாருங்கள். இங்கே தான் இடிச்சிட்டான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் இங்கே பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே இடிச்சிட்டு போயிட்டான். பட் ஸ்க்ராட்ச் லைட்டாக அந்த பெயிண்ட் உறிஞ்சிச்சு. இப்போ என்னன்னு தெரில. 2 நாளாக வண்டிக்கு ஏதாவது ஆகிட்டு இருக்கு. இன்னும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. எனக்கு அப்படியே மைண்ட் அப்செட் ஆகுது. எனக்கு ஏதாவது ஆனால் கூட நான் அவ்வளோ அப்செட் ஆக மாட்டேன். ஏன்னா ரெடி பண்ணிக்கலான்ற ஒரு தைரியம் இருக்கும். பட் வண்டி இப்படி ஆகுறப்ப ஏன்னா இது பெரிய ட்ரிப்பு. இப்போ தான் 11வது டிஸ்ட்ரிக்டில் இருக்கும். இன்னும் 26 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. ஸோ ஹோப்ஃபுல்லி எதுவும் ஆகக்கூடாது. நீங்களும் வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேன். அண்ட் ஃபுட் எப்படி இருக்குதுன்னா ஒரு ஆஸ் யூஷுவல் ஃபுட் கைஸ். ரொம்ப ஹைப்பு இல்லை. அது மாதிரி நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நல்லா தான் இருக்குது. பட் நார்மல் பேசிக் ஃபுட்டு. வெறும் குடல்லாம் நல்லா வெந்திருந்தது. அது நல்லா இருந்தது. நாட்டுக்கோழி வாஸ் ஆவரேஜ். ஏன்னா இதை விட பயங்கரமாக தான் நம்ம சாப்பிட்டனால இது வந்து நமக்கு இதுவாக தெரியுது. பட் இங்கே இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க கூட்டமாக. ஸோ எஸ் இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோன்றது எங்களுக்கே தெரியல. பரவாயில்ல. திருப்பூர் வெதர் கொஞ்சம் நார்மலாகவே இருக்குது. என்னடா ஏதாவது வெடிக்குதா? எங்கேயாவது சத்தம் கேட்டாலே பயமாக இருக்குதா இந்த 2 நாளாக? பரவாயில்ல, இதெல்லாம் பார்த்தா தான் முடியும். ஹாய் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? அப்படியா? சூப்பர் ப்ரோ. உங்கள் பேர்? கிஷோர். சூப்பர் கிஷோர். எங்கே? திருப்பூர் தானா? சூப்பர். இப்போ தான் வந்தேன். தேங்க்யூ ப்ரோ. பார்ப்போமா? எங்கே போயிட்டுருக்கீங்க? காலேஜ் முடிச்சுட்டு போயிட்டுருக்கேன். எந்த காலேஜ்? காலேஜ். காலேஜ் இருக்கா இன்றைக்கி? ஃப்ரைடே இல்லை? ஓகே. நான் சாட்டர்டே நினச்சிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. இன்றைக்கி நான் ஆல் இந்தியா ட்ரிப் போகிறேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு ட்ரிப். அதில் தான் இப்போ திருப்பூருக்கு வந்திருக்கேன். சரி ப்ரோ. டேஸ்ட் பண்ணிங்களா? இங்கே சாப்பிட்டேன் ப்ரோ. நல்லா இருந்துச்சு ப்ரோ. வேறு எங்கே ஸ்டே பண்ணல சொல்லுங்கள். வேறு பக்கம் அந்த பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி போய் ஒரு தள்ளுவண்டி கடை இருக்காங்க. சரி, புரோட்டா தான் சூப்பராக இருக்கும். சரி ப்ரோ. நைஸ் டு மீட் யூ. எனக்கும் ரொம்ப சந்தோஷம் ப்ரோ பார்த்ததில். பார்ப்போம் ப்ரோ. பை. ஊருக்காக ஆடும் கலைஞ தன்னை மறப்பான் தன் கண்ணீரை.
வாங்கி கொண்டு இன்பம் கொடுப்பான். கைஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அதாமே பார்த்து ஓட்டுப்பா. ஸோ இங்கேருந்து கிளம்பலாம். இப்போ அந்த பனியன் கம்பெனி இருக்கான்னு பார்ப்போம். அப்புறம் அந்த திருப்பூர் மோகன் ப்ரோக்கு ஒரு ஃபோனை போடுவோம். வாங்க போகலாம். ஸோ சாப்பிட்டு வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ அந்த பனியன் கம்பெனிக்கு போகிற போது கரெக்டாக திருப்பூர் மோகனும் ரெடி பண்ணிடலாம், பார்ட்ஸ் கிடச்சிருச்சு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ அவரை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். அவரோட ஷெட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு யூட்டர்ன் வருது தான் பாரு. யூட்டர்னை போட்டு போயிட்டு இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம பனியன் கம்பெனி பார்த்துட்டு அப்படியே கோயம்புத்தூருக்கு வண்டி ஓட்டலாம். இந்த இடம் தான் நினைக்கிறேன். இதான் நினைக்கிறேன். இதுதானே? இதுதான் உள்ள போய்ட்டு இடம் இருக்குண்ணே. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த ஃபேப்ரிக் அந்த காம்பேக்டிங் யூனிட் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் திருப்பூரில் வந்து நம்ம டெக்ஸ்டைல்ஸுக்கு தான் அந்த ட்ரெஸ்ஸுக்கு தான் ஃபுல் இது. அப்படி இருக்கிறப்ப நம்ம இப்போ காம்பேக்டிங் யூனிட் எப்படி தான் ரன் ஆகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ டிஷர்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே இந்த யூனிட்டோட ஓனர்கிட்டே பேசலாம். வணக்கண்ணே. வணக்கம். நம்மளோட இதை பற்றி சொல்லுங்கள். ஃபேப்ரிக் நம்ம காம்பேக்டிங் யூனிட்டில் என்னெல்லாம் பண்ணுவீங்க, என்னெல்லாம் உங்களோட ஃபுல் ப்ராசஸ் பற்றி சொல்லுங்கள். இது என்ன துணி ஆக்சுவலாக? என்ன சிங்கிள் ஜெர்சி. ஓ, சிங்கிள் ஜெர்சி. இதுலேயே வந்து கலர் வைஸாக இது வந்து டையிங்லேருந்து வந்திருக்குது நமக்கு. ஓகே. இந்த ப்ராசஸிங் முடிச்சு இது வந்து துணி வந்து சிங்கேஜ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்குது. அப்புறம் கட்டிங்க்கு வந்து இப்போ எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கில் வந்து அங்கே பண்ணும்போது வந்து அது என்ன கண்டிஷனில் இருக்கணும் அப்படின்னா ஒரு அயனிங் பர்பஸில் இருந்தால் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு லே பை லே விரித்து அவங்க ரெடி பண்ணுறதுக்கு. அப்போ துணியை வந்து அயன் பண்ணியும் கொடுக்கணும். அப்போ இந்த சிங்கேஜ் கண்ட்ரோலிங் ப்ளஸ் அயனிங் இந்த ரெண்டும் ஒரே ப்ராசஸிங் நடக்கிறதுக்காக தான் இந்த இம்போர்ட்டட் மிஷினில் வந்து இந்த ப்ராசஸிங் பண்ணுறோம் நம்ம. அது பண்ணிட்டு இருக்காங்களே. அது பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா? இது என்ன ப்ராசஸ்? இப்போ சிங்கிள் ஜெர்சி துணி வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிரிண்ட் அடித்து கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க நமக்கு. ஆமாம், பிரிண்ட் அடித்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து ரோட்டரி மிஷினில் பிரிண்டிங் அடித்தது. இது வந்து நம்ம காம்பேக்டிங் பண்ணி கொடுக்குறோம். ஆமாம், இது வந்து ஸ்பெரடோ ரைமர் இட்டாலியன் மேக் மிஷின். இது இட்டாலியன் மேக்கு. அங்கே ஆவி பறந்துட்டு இருக்கு. அதுனா இது ஸ்டீம். இதுக்கு வந்து மெயின் வந்து ஸ்டீம் தான் விடணும். அந்த ஸ்டீம் தான் வந்து அதை என்னென்னா நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா நம்ம நார்மலாக அயன் பண்ணும்போது நம்ம அயன் பண்ணுறவங்கள பார்த்துருப்போம் இல்லையா, தண்ணி லேசாக லைட்டாக தொளிச்சு இது பண்ணுவாங்க இல்லையா. இதில் நம்ம இவ்வளோ ஃபேப்ரிக் நம்ம வந்து அயன் தொளிக்க முடியாது இல்லையா. அதுக்காக வந்து அந்த ஸ்டீம் வந்து அங்கே பாய்லர் வச்சு பாய்லர்லேருந்து அந்த ஸ்டீம் வந்து உற்பத்தி ஆகி அது வந்து இங்கே உள்ளே வருது. அந்த ஸ்டீம் தான் வந்து இதுக்கு இம்பார்ட்டன்ட், மெயின் அதுதான். ஆக்சுவலாக வந்து அதில் வந்து ரோலரில் வந்து டெம்பரேச்சரும் கொடுத்துருப்போம். அப்புறம் இங்கே ஸ்டீம் வந்து முன்னாடி வந்து இது பண்ணி கொடுக்குறதுனால இது டோட்டலாக வெளியில் வரும்போது துணி நல்லா நீட்டாக அயன் ஆகி காம்பேக்டிங் பண்ணி நம்ம ஒரே இதில் வந்து அப்படி வெளியே வந்துடும் நமக்கு. அப்படி வெளியில் வர்ற துணியை நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணி அவங்களுக்கு கம்பெனிக்கு அனுப்பிச்சி விட்றோம். கைஸ் ஆக மொத்தம் இது எப்படின்னா ரெண்டு ப்ராசஸுமே பண்ணுது. அயனிங்கும் பண்ணுது, காம்பேக்டிங்கும் அந்த ஃபினிஷிங்கே பண்ணாதான் நல்லாயிருக்கும். இது அப்படியே டேரெக்டாக நேராக கட்டிங் டேபிளுக்கு போய் அப்படியே கட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவ்வளோ கட் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்காக அவங்க பார்த்துப்பாங்க. அதை வந்து அவங்களோட ப்ராசஸிங், அந்த ஸ்டிச்சிங் எல்லாமே வந்து அவங்க பண்ணிக்குவாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த மிஷினில் எந்த ஃபேப்ரிக்னாலும் போடலாம். எல்லா குவாலிட்டியும் பண்ணலாம். அதுக்கு உண்டான அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் நம்ம பண்ணிக்கலாம். செட்டிங் மட்டும் நம்ம பண்ணிக்கலாம். ஆமாம், யூனில் பண்ணுறது தான் மெயின். அப்புறம் இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக பண்ணுறது தான் இங்கே பூரா எல்லாம் ஓப்பனுக்கு மாற்றிட்டாங்க. டிஷர்ட் அந்த கிளாத்து தொடுறப்ப டிஷர்ட் கிளாத் இருக்குது. இப்போ அதை விட சாஃப்டாக தானே இருக்கும் நம்ம போடுறப்ப. சில இதுங்க அது வந்து மாறுமா இல்லை மாறாதா? அது வந்து அந்த ப்ராசஸிங் வந்து அங்கே டையிங்லேயே வந்து பண்ணணும். இப்போ இந்த துணியை தொட்டு பாருங்க, இது எப்படி இருக்குன்னு தொட்டு பாருங்க. இது அந்த நம்ம ஜெர்சி கிளாத்தோட துணி மாதிரி. இது காரணம் என்னன்னா இது வந்து பயோவாஷ் பண்ணியிருக்கிறாங்க. பயோவாஷ். ஆமாம், பயோவாஷ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ராசஸ் வந்து டையிங்கில் தான் பண்ண முடியும். சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா ரொம்ப நன்றி. பார்க்கலாம் தம்பி, கண்டிப்பாக. ஓவரால் இதுக்கே இதுலேருந்து தான் போகுது ஸ்டீம். ஆமாம், இது ஃபுல்லாகவே ஒரே இதுதான், ஒரே பாய்லர் தான். இந்த ஸ்டீம் இல்லைன்னா அங்கே ஒன்றும் ஒரு வேலையும் நடக்காது. மெயின் இதுதான். இந்த பிளான்ட் எவ்வளோ நாளாக வச்சு, எத்தனை வருஷமாக வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த பிளான்ட் வந்து இங்கே வந்து 2004 இருக்குது. 2004 இருக்குது. இது 3 தடவை பாய்லர் மாற்றிட்டோம். இது 3வது பாய்லர் இருக்குது. அப்படிங்களா? ஸ்டிச்சிங் யூனிட் அதுதான்.
இப்போ ஸ்டிச்சிங் யூனிட்னா இப்போ நம்ம அங்கே ஃபேப்ரிக் ரெடியாக இருக்குது இல்லையா, அந்த ஃபேப்ரிக் கொண்டு வந்து கட்டிங் டேபிளில் போட்டு நீட்டாக விரித்து என்ன சைஸ்க்கு வேணுமோ எஸ்ஆ எம்ஆ எல்லா அது ஆக்சுவலாக வந்து இதை வந்து நம்ம ஒரு ஜாப் ஒர்க் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இது இப்போ தான் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஜஸ்ட் ஒரு 6 மந்த்துக்குள்ளே இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். அதாவது நாளைக்கு ஃபியூச்சரில் வந்து நாங்களும் ஒரு எக்ஸ்போர்ட்டராக மாறுவோம். அதான் எவ்வளோ நாளைக்கு தான் ஜாப் ஒர்க்கராகவே இருக்கிறது, அதனால ஜாப் ஒர்க்கர் வந்து நாங்களும் ஒரு எக்ஸ்போர்ட்டராக மாறலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த யூனிட் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து நாங்கள் ஃபியூச்சரில் வந்து இப்போ பெரிய லெவலில் ஒரு 500 சீட்டு, இது வந்து வெறும் 30 சீட் தான் போட்டிருக்கிறோம். இப்போ இதே வந்து ஒரு 500 சீட் 600 சீட் போடுற மாதிரி பண்ணலாம்னு சொல்லி ஒரு எய்மோட பண்ணிட்டு இருக்கிறோம். வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறதோ இங்கே என்ன இப்போ அந்த SAML அந்த ஸ்டிச்சிங்கை முடிச்சிருவீங்க இங்கே? ஆமாம், எல்லாமே முடிச்சு அப்படியே பெட்டி போட்டுடலாம். இதே மாதிரி பெட்டியை போட்டு வண்டி ஏற்றிடலாம், அப்படியே நம்ம நேராக ஃபாரினுக்கு அனுப்பலாம். அவ்வளோதான். ஆமாம், சூப்பர். நான் இன்னும் நீங்கள் சொன்ன மாதிரி 500 டேபிளோட இருங்க, நான் திரும்ப வந்து அதே வீடியோ எடுக்கிறேன். பண்ணுவோம் கண்டிப்பாக. இதெல்லாம் வந்து எல்லாமே ரெண்டட் பில்டிங்கு, நாங்கள் எல்லாம் ஓன் பில்டிங் அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படிங்களா? அதெல்லாம் போகும்போது வந்து கண்டிப்பாக பண்ணுவோம். அதுக்காக தான் இங்கே இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ ஒரு 6 மந்த்து முன்னாடி தான் போட்டது இது எல்லாமே. இப்போ அதுலேயே வந்து அந்த கலராக பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து பேண்ட் வந்து அந்த மாதிரி போட்டுட்டு டாப்பில் வந்து பிளைனில் வந்து இந்த மாதிரி வந்து சைடில் இப்படி வச்சு இது மாதிரி இது லோக்கல் மார்க்கெட்டுக்கு போகிறது. இது வந்து டொமஸ்டிக் பண்ணுறவங்க பண்ணுவாங்க இந்த மாதிரி. இப்போ இதெல்லாம் பீஸ் வந்து இப்போ அயனிங் ஆகி ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் இனி வந்து அப்படியே பெட்டி போட வேண்டியதுதான். அந்த கண்டிஷனில் இருக்குது இப்போ. இதுக்கப்புறம் பாக்ஸிங் பெட்டி மட்டும் பெட்டி போடலாம் அப்படியே. ஸோ கைஸ், இப்போ பார்த்துருப்பீங்க இது எவ்வளோ பெரிய பிஸ்னஸ், எவ்வளோ பெரிய இதுன்றதை. ஏன்னா இதுக்கு இவங்க வந்து வெறும் அவர் சொன்னது மட்டும் தான் பண்ணுறாங்க. இன்னும் மேனுஃபேக்சரிங் வேறு. இங்கே வந்து அயனிங் அண்ட் அந்த சிங்க்ரனைசிங் தான் பண்ணுறாங்க. அதுக்கே எவ்வளோ மிஷின்ஸ் தேவைப்படுது, எவ்வளோ பெரிய பிளான்ட்டு. டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் எவ்வளோ பெருசுன்றது போய் பார்த்தா தான் தெரியுது. அண்ட் அவரும் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார். இது மாதிரி இங்கே எவ்வளோ இருக்குது பாருங்கள். அப்போ திருப்பூரில் அவர் 2 ஷிஃப்ட்டில் போட்டு 9 to 9 ஜாப் பண்ணுறாங்க. நம்ம வந்து இந்திக்காரங்க வர்றது தப்புன்றோம், ஆனால் அவங்க தான் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பேசணும்னா வேறு மாதிரி போயிடும். ஸோ இப்போ வந்து நம்ம காரை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்ல, அங்கே போகலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, திருப்பூரில் காரை ரெடி பண்ணியாச்சு கைஸ். ஒரு வழியாக நாங்கள் இது முடிச்சுட்டு அந்த துணிக்கை இது போயிருந்தோம்ல ஃபேக்ட்ரி, அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பூர் மோகன் அண்ணங்கிட்ட போயிட்டு அதை ரெடி பண்ணிவிட்டு, அது ரொம்பலாம் செலவாகலை. அந்த முன்னாடி போடுறதுக்கு மட்டும் ஒரு அமௌண்ட் ஆச்சு. அதை நான் சொல்கிறேன், கடைசியில் சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்கிறேன். எனக்கு ஆனால் இப்போ ஐம் டெட் டயர்டு, அந்த அளவுக்கு ஒரு டயர்டாக இருக்கேன். ஸோ திருப்பூரில் ஒரு வீடியோ தான் எடுத்தேன், அங்கே அப்படியே ஒரு vlog தான் பண்ணிவிட்டு நான் கோயம்புத்தூர் போயிடலாம், நைட்டு ரெஸ்ட் எடுத்துடலாம், தூங்கிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ போய் எங்கேயாவது சாப்பிட்டுட்டு ரூம் போடணும். நான் அதை தான் போய் இப்போ போட போகிறேன். ரூம் போட்டு ஸ்டே பண்ண போகிறேன் கைஸ். இட்ஸ் கெட்டிங் வெரி வெரி டஃபர். சுற்றி நடக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பாகவே போயிட்டுருக்கு. பட் பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் இதை நம்ம பண்ணணும்னு இறங்கிட்டோம். இறங்கி பண்ணி தான் ஆகணும். ஸோ பண்ணி முடிப்போம் இதை. அதுக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை. வீடியோஸை ரெகுலராக பாருங்கள். அது எப்படி இருந்தாலும் சரி பாருங்கள். வீடியோ நல்லா இருந்தாலும் சரி, நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. நல்லதாக கொடுக்கணுன்றதுக்காக தான் நானும் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் உங்கள் சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டோம்ப்பா. கோயம்புத்தூர் பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. உள்ளே வரப்போவே அவினாஷி வழியாக தான் வந்தோம். ஸோ இன்னும் ஒரு 10 கிலோமீட்டராடா, 10 கிலோமீட்ரு உள்ள ரூம் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில். நான் எப்போயுமே ஒரு ரூமில் ஸ்டே பண்ணுவேன், நல்லாயிருக்கும். அங்கே போயிட்டு அங்கே இருந்துட்டு லாஸ்ட் டைம் அது நல்லா தானே இருக்கும். ஓகே, சூப்பராக இருக்கும். நான் இந்த வாட்டி எவ்வளோ சொல்கிறான்னு தெரியல. பாட்டு வீக்கெண்டு 3000 கேட்டான்னு வச்சுக்கோ, கேராயிடும் தலை. பார்ப்போம், போவோம். கோயம்புத்தூரில் அடுத்த 2 நாள் இருக்க போகிறோம் கைஸ். இங்கே நிறைய புதுசான இதெல்லாம் வந்திருக்கான், போய் பார்ப்போம். இப்போ நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டோம். ரீச் அவர் 12th district I think. எஸ். ஸோ கைஸ், நான் கோயம்புத்தூருக்கு வந்துட்டேன். திருப்பூரில் இன்றைக்கி அப்பா சரியான டே. கால் கையெல்லாம் வலிக்குது. வந்தோன்னே சாஞ்சி உக்காந்துட்டேன். ஆனாலும் வேலை என்ன முடியல.
இன்னும் வேலை முடியல, நமக்கு இன்னும் 37 12 போயிருக்கு, இன்னும் 25 இருக்குது. இப்போ வீடியோஸ் அனுப்பிட்டுருக்கேன். வந்து ஒய்ஃபை வேறு பிரச்சனையாக இருக்குது. ஸோ கோயம்புத்தூர் வந்துட்டோம் கைஸ். திருப்பூரில் என்னால் நிறைய வீடியோஸ் எடுக்க முடியல, வருத்தமாக தான் இருக்குது. ஷெடியூல் காரணமாக 16 நாள் ஆகிப்போச்சு இன்னையோட. ஸோ அதில் வந்து 12 தான் போயிருக்கோம். அதனால் கொஞ்சம் திருப்பூரில் வீடியோஸ் பண்ண முடியல. பட் ஆனால் காரை ரெடி பண்ணேன். ஒரு இந்த ஃபேக்ட்ரி போய் பார்த்தேன். அண்டு அந்த குடல் முக்கியமாக 61 வருஷ கடை அது. அந்த கடையில் சாப்பிட்டதே ஹாப்பி தான். ஸோ கோயம்புத்தூர் வந்தாச்சு. இப்போ நாளையிலேருந்து கோயம்புத்தூர் vlogs வந்துடும் உங்களுக்கு. இப்போ போய் சாப்பிடுவேன், ஏதாவது நல்ல ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு வந்து தூங்க போகிறேன் அனுப்பிவிட்டு. ஹோப் யூ கைஸ் என்ஜாய் திஸ் வீடியோ. அண்ட் எல்லோரும் கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் காரை பற்றி. அண்டு எங்களையும் சேஃபாக போக சொன்னதுக்கு. பிளெஸிங்ஸோட சேஃபாக முடிக்கணும் இந்த ட்ரிப்பை. ஸோ see you on a great video. Thanks for watching. Tada, bye.